இன்னைக்கு நம்ம வண்டியில் என்ன ஆச்சுன்னா, ரோலர் வந்து பெண்ட் ஆகி போச்சு. அது ஏன் பெண்ட் ஆச்சுன்னா கல்லில் மோதிடுச்சு. ஏற்கனவே ஒரு சைடு வந்து தென்னை மரத்து வேரில் மோதி அது சரி பண்ணோம் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி. இன்றைக்கி இந்த மாதிரி ஆகி போச்சு. அது கல் நல்ல பாறை, பெரிய பாறை, கரும்பு உள்ள தெரியல. அதுக்கு மேடாக இருந்தாலும் ஓரளவுக்கு தெரியும். அது மண்ணோட மண்ணாக இருந்திருக்கு, சுத்தமாக தெரியல. அதான் இப்போ வெல்டர் வந்து தான் அதை ரெடி பண்ணணும். அவர் வர்றதுக்கு இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும்னாரு. பாருங்கள் எவ்வளோ பெண்டு இருக்குது. அது பெண்டுனா திருகுன மாதிரி இருக்குது. அது எப்படி எடுக்கிறதுன்னு தெரில. ஆனால் எல்லாத்தையும் சுத்தமாக கட் பண்ணி எடுத்து கடைசியில் நல்லா பண்ணி கொடுத்தாங்க. அவங்க எப்படி பண்ணுறாங்க என்னென்னு பார்க்கலாம் வாங்க. என்ன ஆச்சுன்னா கையில் சுட்டுக்கிட்டேன். ஹீட் பண்ணியிருந்தாங்க, தெரியாமல் கை வச்சிட்டேன். இந்த பாருங்கள் கொப்பளம் போட்டுருச்சு. அதனால தான் வாழைப்பாலை வச்சுக்கிட்டு இருக்கேன். கை சரியான எரிச்சல்.
இந்த வெல்டர் இருக்காரே, அவர் வந்து ஃபுட்பால் பிளேயருங்க. இந்த ஊரில் இந்த நாட்டில் ஃபுட்பால்னால் ரொம்ப விரும்புவாங்க. திடீர்னு வேலை பார்த்துருந்தவர் நான் ட்ரைனிங் போகிறேன்ட்டு போயிட்டார். 2 மணி நேரம் கழிச்சு வரேன்ட்டு வந்தார். அதுக்குள்ளே இருட்டாயிடுச்சு. அப்புறம் வீடியோவும் எடுக்க முடியல. ஆனால் காலையில் எல்லாத்தையும் மாட்டியாச்சு. வாங்க அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள்.